முடியாது. மாதாஜி இந்த வாய்ப்பு மாதிரி கொடுக்கல எல்லாம் புரியுது. இந்த 8ங்கிறது என்ன ஃபண்டமெண்டல்ல இது வச்சிருக்காங்க? அது வந்து பேஸ்ட் ஆன் அந்த ஒரு இது அவங்க சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? நம்ம பிரபுபாதர் என்ன சொல்லியிருந்தாரு? ஈவன் ஐ ஆம் ஆல்சோ நாட் அவேர் அப்படிதான் சொல்லியிருக்காரு இல்லையா? சோ அது எல்லாமே ஒரு மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன்ல ஏதோ ஒரு பேஸ்ட் ஆன் த மேத்தமெட்டிக்ஸ் ஏதோ பேஸ் வச்சு எழுதி இருக்காரு. இல்ல பேஸ்ட் ஆன் த பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மேத்தமெட்டிக்ஸ் அஸ்ட்ரானமி இத்தனையுமே இது எல்லாத்துல இருந்து எடுத்துட்டு வந்திருக்க கூடியது. அதனால நம்ம அதை வந்து உள்ளுக்குள்ள போய் ஒவ்வொன்னுத்துலயும் நம்மளால we are not specialized இல்லையா? ஸோ நம்ம ஒண்ணுத்துல ஏதோ ஒண்ணுத்துலதான் நம்ம ஸ்பெஷலைசேஷன். இப்போ டாக்டர் படிக்கிறாங்கன்னாக்கா அவங்க ஒண்ணு கண்ணு இல்லைனாக்கா அதாவது இஎன்டி ஸ்பெஷலிஸ்டா இருக்கலாம், இல்ல ஒண்ணு கைனிக்கா இருக்கலாம், ஒண்ணு ஹார்ட்டா இருக்கலாம் இல்லையா, ஒண்ணு நியூரோவா இருக்கலாம். ஸோ ஒன்று இல்லைன்னா எல்லாரும் ஜென்ரல் அந்த இதுக்கு போறவங்களும் இருக்காங்க. அப்படி ஏதோ ஒண்ணுத்துல மட்டும்தான் நம்மளால ஸ்பெஷலைசேஷன் ஆக முடியும் இல்லையா? அதனுடைய நுண்ணிப்பா அதனுடைய நூக்கன் கார்னர் வரைக்குமே நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அது வந்து ஸ்பெஷலைசேஷன். அது மாதிரி அந்த அஸ்ட்ரானமில ஸ்பெஷலைசேஷனா இருக்கிறவங்களாலதான் அந்த இதை வந்து கரெக்டா சொல்ல முடியும். நம்ம we are all not in that astronomy இல்லையா? அதனால நம்ம ஆச்சாரியா என்ன சொல்லியிருக்காரோ அதை வந்து we have to take it up actually இல்லையா? that is full mathematics மாதாஜி. அதனால நீங்க அதை பத்தி வருத்தப்பட வேண்டாம். ஏதாவது லாஜிக் இருந்தா நம்ம கண்டிப்பா அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணலாம். இட் இஸ் ஃபுல் ஆஃப் மேத்தமெட்டிக்ஸ் போது நம்ம அதுல ஒன்றும் பெருசா டிஸ்கஸ் பண்றதுக்கு இருக்காது இல்லையா? ஓகே, நம்ம இப்போ பாடல் பாடலாமா? யசோமதி சொல்லு. ஓகே, யசோமதி சொல்லு. யசோமதி நந்தன பிரஜபருநாகர யசோமதி நந்தன பிரஜபருநாகர கோகுல ரஞ்சன கானா கோகுல ரஞ்சன யசோமதி நந்தன பிரஜபருநாகர யசோமதி நந்தன பிரஜபருநாகர கோகுல ரஞ்சன கானா கோகுல ரஞ்சன கானா கோபி பரணதன மதன மனோஹர கோபி பரணதன மதன மனோஹர காளிய தமன விதானா காளிய தமன விதானா யசோமதி நந்தன பிரஜபருநாகர யசோமதி நந்தன பிரஜபருநாகர கோகுல ரஞ்சன கானா கோகுல ரஞ்சன கானா அமல ஹரி நம ஹமிய விலாச அமல ஹரி நம அமிய விலாச அமல ஹரி நம ஹமிய விலாச அமல ஹரி நம அமிய விலாச விபின புரந்தர நவீன நகர போர விபின புரந்தர நவீன நகர வம்சி பதன சுவாசா வம்சி பதன சுவாசா வம்சி பதன சுவாசா வம்சி பதன சுவாசா யசோமதி நந்தன பிரஜபருநாகர
यशोमती नंदन व्रजवर नागर गोकुल रंजन काना गोकुल गोकुल ब्रज जन पालन असुरकुल नाशन ब्रज जन पालन ब्रज जन पालन असुरकुल नाशन ब्रज जन पालन असुरकुल नाशन नंद गोधन रघुवला नंद गोदन रघुवला नंद गोधन रघुवला नंद गोदन रघुवला गोविंद माधव नवनीत तस्कर गोविंद माधव नवनीत दस्कर गोविंद माधव नवनीत तस्कर गोविंद माधव नवनीत दस्कर दरनंद गोपाला सुंदर नंद गोपाल दरनंद गोपाला सुंदर नंद गोपाल यशोमती नंदन ब्रजभरु नागर यशोमती नंदन ब्रजवर गोकुल रंजन काना गोकुल रंजन काना यमुन तत चर गोपी बसन हर यमुन गोपी बसन हर यमुन तत चर गोपी बसन हर यमुन गोपी रसिका कृपा मोया रसिक कृपा रास रसिका कृपा मोया रास रसिक कृपा मोया श्री राधा वल्लभ वृंदावन नटवर श्री राधा वल्लभ वृंदावन श्री राधा वल्लभ वृंदावन नटवर श्री राधा वल्लभ वृंदावन भक्ति विनोद आश्राया भक्ति विनोद आश्राया भक्ति विनोद आश्राया भक्ति विनोद आश्राया यशोमती नंदन ब्रजभरु नागर यशोमती नंदन ब्रजवर नागर गोकुल रंजन काना गोकुल रंजन काना गोकुल रंजन काना गोकुल रंजन काना हरे कृष्णा माता Thank you a lot of. थैंक यू हरे माता जी कृष्णा माता थैंक यू माता जी हरे कृष्णा हरे कृष्णा माता हरे कृष्णा प्रभु थैंक यू राधे कृष्णा माता जी राधे कृष्णा माता जी हरे कृष्णा हरे कृष्णा माता जी हरे कृष्णा माता जी हरे कृष्णा माता जी प्रणाम माता जी प्रणाम माता जी प्रणाम माता जी எல்லாருக்கும் प्रणाम हरे कृष्णा हरे कृष्णा माता जी हरे कृष्णा वणक्कम ओके
ಸಂಸಾರದಾವಾ ನಲಲಿಡಲೋಕ ಪ್ರಾಣಾಯ ಕಾರುಣ್ಯ ಘನ ಗಣಾತ್ಮಂ ಸಂಸಾರದಾನಲಿಕಲೋಕ ಪ್ರಾಪ್ತಸ್ಯ ಕಲ್ಯಾಣ ಗುಣಾನವಶ್ಯ ವಂದೇ ಗುರು ಶ್ರೀ ಚರಣಾರವಿಂದಂ ವಂದೇ ಗುರು ಶ್ರೀ ಚರಣಾರವಿಂದಂ ಮಹಾಪ್ರಭೋ ಕೇ ದನ ನಿತ್ಯ ಗೀತಾ ವಾದಿತ್ರ ಮಾದ್ಯಾನ್ ಮನಸೂರ ಸೇನಾ ಮಹಾಪ್ರಭೋ ಕೀರ್ತನ ನಿತ್ಯ ಗೀತಾ ವಾದಿತ್ರ ರೋಮಾಂಚಕಂಪಾ ಸುಧರಂಗಭಾಜೋ ವಂದೇ ಗುರು ಶ್ರೀ ಚರಣಾರವಿಂದಂ ವಂದೇ ಗುರು ಶ್ರೀ ಅರವಿಂದಂ ಶ್ರೀ ವಿಗ್ರಹಾರಾಧನ ನಿತ್ಯ ನಾನಾ ಶೃಂಗಾರದನ್ಮಂದಿರ ಮಾಚನಾದೌ ಶ್ರೀ ಯುಕ್ತಸ್ಯ ಭಕ್ತಾಂಶ ನಿಯುಂಜತೋಪಿ ವಂದೇ ಗುರು ಶ್ರೀ ಚರಣಾರವಿಂದಂ ಚಾದುರ್ವಿದಾಶಿ ಭಗವತ್ ಪ್ರಸಾದೋ ಸ್ವಾದನ್ನ ತೃಪ್ತಾನ್ ಹರಿಭಕ್ತ ಸಂಗಾನ್ ಶ್ರೀ ಭಗವತ್ ಪ್ರಸಾದ ಸ್ವಾದನ್ನ ಕೃತ್ವೈವ ತೃಪ್ತಿಂ ಭಜತ ಸದೈವ ವಂದೇ ಗುರು ಶ್ರೀ ಚರಣಾರವಿಂದಂ ವಂದೇ ಗುರು ಶ್ರೀ ಚರಣಾರವಿಂದಂ ಶ್ರೀರಾಧಿಕಾ ಮಾಧವಯೋರಪಾರ ಮಾಧುರ್ಯ ಲೀಲಾ ಗುಣರೂಪಂ ನಾಮ್ನಾ ಶ್ರೀರಾಧಿಕಾ ಮಾಧುರ್ಯ ಲೀಲಾ ಪ್ರತಿಶನಾ ಸ್ವಾದನಲೋಲುಪಾಶ್ಯ ವಂದೇ ಗುರು ಶ್ರೀ ಚರಣಾರವಿಂದಂ ವಂದೇ ಗುರು ಶ್ರೀ ಚರಣಾರವಿಂದಂ ಕುಂಜಯೋನೋ ರತಿಕೇಲಿ ಸೇದೈ ಯಾಯಾಲಿ ಬೀರ್ಯೋಕ್ತಿರಪೇಕ್ಷಣೀಯಾ ನಿಕುಂಚಯೋ ನೋ ರತಿಕೇಲಿ ತತ್ರ ತ್ರಿದಾಕ್ಷಾತ್ ಅತಿವಲ್ಲಭಾಸ್ಯ ವಂದೇ ಗುರು ಶ್ರೀ ಚರಣಾರವಿಂದಂ ವಂದೇ ಗುರು ಶ್ರೀ ಚರಣಾರವಿಂದಂ ಸಾಕ್ಷಾದರಿತ್ವೇನ ಸಮಸ್ತ ಶಾಸ್ತ್ರೈರ್ ಯುಕ್ತ ಸದಾ ಭಾವ್ಯತ ಏವ ಷಡ್ಭಿ
किन्तु प्रभोर्या प्रिय एव तस्यै वन्दे गुरु श्रीचरणारविन्दम् इंदु वन्दे गुरु श्री चरणारविन्दम् यस्य प्रसादात् भगवत्प्रसादो यस्य प्रसादात् न गति कुतोऽपि यस्य भगवत्प्रसादो यस्य ध्यायन् स्तुवं तस्य यस्य श्रीसन्ध्यं वन्दे गुरु श्रीचरणारविन्दम् ध्यायन् गुरु श्री चरणारविन्दम् संसारदावानललितलोका त्राणाय कारुण्य घन घना त्वम् प्राप्तस्य कल्याण गुणानवश्या वन्दे गुरु श्रीचरणारविन्दम् कल्याण वन्दे गुरु श्री वन्दे गुरु श्रीचरणारविन्दम् वन्दे गुरु श्री चरणारविन्दम् नमः ॐ विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदान्ता स्वामिनिधि नामिने नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे जय राधा गोविंद राधे जय राधा गोविंद राधा गोविंद राधे जय गौरनिताय जय गौरनिताय जय प्रभुपदा जय प्रभुपदा निताय गौर हरि बोल निताय गौर हरि बोल निताय गौर हरि बोल எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயம் உதீரயேத் நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே भक्तिर्भवति नैष्टिकी नो ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा माह्यं तदा स्वापदान्तिकं हे कृष्णा करुणसिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिकान्त राधकान्त नमस्तुते
तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्यैव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम ராம ராம ஹரே ஹரே. எல்லாருக்கும் வணக்கங்கள். ஸோ நாம் இப்போ இந்த 15வது பதத்தை பார்க்க போறோம். ஸோ நேத்து நாம இந்த காலத்தினுடைய டிவிஷன்ஸ் மாதிரி பார்த்தோம் நம்ம இல்லையா, ஒன்னொன்னு எவ்வளவு அப்படிங்கறது. திருட்டி ஆಮೇಲೆ வேதம், லவம், நிமேஷம், க்ஷணம், காஷ்டா இல்லையா, லகு, தண்டம், பிரஹரம், பகல், இரவு, பக்ஷம், இப்படி திங்கள் இல்லையா, ஆண்டு, இது வரைக்குமே நாம பார்த்தாச்சு இல்லையா. ஸோ இந்த மாதிரி இப்ப நாம 15வது படம், இது லாஸ்ட். அதுல சொல்றது ய ஸ்ருஜய்ய சக்திம் உருதோஷ்வசயன் ஸ்வசக்தயாக பும்சோ அப்ரமாய த்விதாவதி பூதபேதக காலாக்கியா குணமயம் கிருதுபீர் விதன் வம்ச தஸ்மை பலீம் ஹரதா வக்சர பஞ்சசகாய. எஸ் புஷ்ப மாதாஜி வாசிங்க. हरे कृष्ण माताजी. हरे कृष्णा माताजी. यसृज्ये शक्तिं वरुदोश्वसयन् स्वशक्त्या पुंसो अप्रमायति विदावदि पूदपेतक कालाख्यया गुणमयं क्रतुभिर्विदन्वं तस्मै पलिं हरद वत्सर பந்தகாய. யா எவர் சுருஜ்ய படைப்பின், சக்தின் விதைகள், உருதா பல்வேறு வழிகளில், உச்வசயன் எழுச்சியூட்டுகிறார், ஸ்வசக்தியா அவரது சுய சக்தியா, பும்சக உயிர் வாழியின், அப்ரமாயா இருளை விரட்டுவதற்கு, திவி பகற்பொழுதில், தாவது அசைதல், பூத பேதக பிற பௌதீக வடிவத்திலிருந்து வேறான, கால ஆக்கியா நித்திய காலம் என்னும் பெயரில், குணமயம் பௌதீக விளைவுகள், கிரதுபி அர்ப்பணிப்பதினால், விதன்வன் விரிவுபடுத்துதல், தஸ்மை அவருக்கு, பலிம் அர்ப்பணிப்பதற்கான பொருட்கள், கரத ஒருவன் அர்ப்பணிக்க வேண்டும், வத்சர பஞ்சகாய 5 வருடங்களுக்கு ஒரு முறை அர்ப்பணிக்க வேண்டும். மொழிபெயர்ப்பு. ஓ விதுரரே, சூரியன் தனது அளவற்ற வெம்மையினாலும் ஒளியினாலும் அனைத்து உயிர்களுக்கும் புத்துணர்ச்சி தருகிறார். உலக பற்றின் மாயையிலிருந்து விடுவிப்பதற்காக அவர் உயிர்களின் வாழ்நாள் காலத்தை குறைக்கிறார். மேலும் தேவலோகத்திற்கு நம்மை அழைத்து செல்லும் பாதையினை விரிவுபடுத்தவும் செய்கிறார். அவர் இவ்வாறு தனது கோள பாதையில் மிகுந்த விசையுடன் சுழல்கிறார். ஆகையினால் அனைவரும் அவரை 5 வருடங்களுக்கு ஒரு முறை உரிய வழிபாட்டு பொருட்களுடன் வணங்குவதன் மூலம் தமது மரியாதையினை செலுத்துதல் வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இப்ப சூரியனை பற்றி சொல்லப்பட்டிருக்கு இல்லையா. எஸ் ஸ்ருஜய சக்திம் உருதோச்வசயன் ஸ்வசக்தயா பும்சோ அப்ரமாய த்விதாவதி பூதபேதக காலாக்கியா குணமயம் கிருதுபீர் விதன் வம்ச தஸ்மை பலிம் ஹரத வத்சர பஞ்சசகாய. யா எவர், அதாவது யார் மியூட் பண்ணலையோ தயவு செஞ்சு மியூட் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. ஜெயந்தி மாதாஜி. மணிமேலை மாதாஜி கொஞ்சம் இது சவுண்ட் வந்தா பண்ணிக்கோ, உங்களை கோஹோஸ்ட் பண்ணிருக்கேன். யா எவர் ஸ்ருஜய, ஸ்ருஜனாலே அதாவது படைப்பு தான். சக்தி விதைகள், உருதா பல்வேறு வழிகளில் இல்லையா. சோ இந்த விதைகளை தூவுகின்றார் இல்லையா பிரம்மர், அதை தான் நம்ம இந்த இடத்துல பார்க்கின்றோம். உஷ்வசயன் எழுச்சி ஊட்டுகிறார், ஸ்வசக்தையா அவரது சுயசக்தியால், பும்சக உயிர் வாழியின், அப்ரமாய இருளை விரட்டுவதற்கு, த்வி பகற்பொழுதில், தாவதி அசைதல், பூதபேத பிற பௌதீக வடிவத்திலிருந்து வேறான, கால ஆக்கியா நித்திய காலம் எனும் பெயரில், குணமயம் பௌதீக விளைவுகள்,
கிருதுபி அர்ப்பணிப்பதால், வித்வன் விரிவுபடுத்துதல், தஸ்மை அவருக்கு, பலிம் அர்ப்பணிப்பதற்கான பொருட்கள், ஹரத ஒருவன் அர்ப்பணிக்க வேண்டும், வக்சர பஞ்சகாய 5 வருடங்களுக்கு ஒரு முறை அர்ப்பணிக்க வேண்டும். அப்படின்னா அது அதாவது ஆஸ்பர் பாகவதம் பிரகாரம் சோ இந்த ஒரு வழிபாட்டு முறை என்பது இருந்திருக்கின்றது என்பது இந்த பதத்திலிருந்து நாம காண்கின்றோம். சூரியன் தனது அளவற்ற வெண்மை இல்லையா, சூரியன் ஆல நமக்கு இந்த இடத்துல உயிர் வாழிகள் எல்லாம் ஜீவிக்கின்றது இல்லையா, சக்தி பெறுகின்றது. சோ ஒளியினாலும் அனைத்து உயிர்களுக்கும் புத்துணர்ச்சி தருகிறார் இல்லையா. நமக்கு பார்க்கக்கூடிய இந்த பார்வை, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம மனிதர்களா இருக்கக்கூடிய நமக்கு பிறந்த குழந்தைய வந்து காலை வெயில்ல கண்டிப்பா நம்ம வைக்கிறோம் இல்லையா. அந்த கண் பார்வையினுடைய இது வந்து அதாவது தரம் வந்து அதனாலதான் வந்து விருதி அடைகின்றது. மேலும் பயிர் செடிகள் எதுவா இருந்தாலுமே அதுகளும் அவற்றிற்கு கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது இந்த வெயில், இந்த பிரகாசம் என்பது மிக மிக முக்கியம். சன்லைட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அதனுடைய வாழ்வாதாரத்திற்கு கூட. சோ இல்லை என்றால் அதுல வளர்ச்சியே இருக்காது. அதனால இந்த சூரியனுடைய இது வந்து முக்கியத்துவத்தை நாம் இந்த இடத்துல புரிந்து கொள்ள வேண்டும். உலக பற்றின் மாயையிலிருந்து விடுவிப்பதற்காக அவர் உயிர்களின் வாழ்நாள் காலத்தை குறைக்கிறார். ஓகே, சோ அதாவது இந்த வார்த்தையை நம்ம நல்லா கவனத்திற்கு கொள்ள வேண்டும். சோ உலக பற்றின் மாயை, அதாவது இந்த பௌதிக உலகத்தில் அதாவது நாம வந்து நிலை பெற்று கொண்டே இருக்கின்றோம் என்றால் நாம் இன்னும் மாயையிலிருந்து வெளியே வரலன்னு அர்த்தம் இல்லையா. அதனால்தான் இந்த பற்றிலிருந்து, இந்த உலகத்தின் மீது இருக்கக்கூடிய பற்றுதல் இருந்து நம்ம விடுவிப்பதற்காக நம்முடைய ஆயுட்காலத்தையும் வந்து சூரியனுடைய கணக்கு பிரகாரம் தான் நம்ம ஆயுட்காலமே நிர்ணயிக்கப்படுகின்றது இல்லையா. அவருடைய சுழற்சி வைத்துதான் நம்மளது எல்லாமே நிர்ணயிக்கப்படுகின்றது. சோ நம்மது வந்து குறைக்கப்படுகின்றது. அதாவது ஒவ்வொரு யுகத்திற்கு தகுந்தாற் போல வந்து அந்த ஆயுட்காலம் என்பது குறையும். மேலும் தேவலோகத்திற்கு நம்மை அழைத்து செல்லும் பாதையினை விரிவுபடுத்தவும் செய்கிறார். அதாவது சூரியனாலதான் தேவலோக பாதையும் விரிவடைகின்றது அப்படிங்கிறதையும் இந்த பதத்திலிருந்து காண்கின்றோம். அவர் இவ்வாறு தனது கோலப்பாதையில் மிகுந்த விசையுடன் சுழல்கிறார். அப்படின்னா சுழற்சி, விசை அப்படின்னாக்கா ஸ்பீடு இல்லையா. சோ அதாவது மிகுதியான, அதாவது ஃபாஸ்டா வந்து அவர் வந்து சுழற்சி செய்கிறார் அப்படிங்கிறது, வேகமாக சுழல்கின்றார் என்பது இந்த இடத்துல வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. ஆகையால் அனைவரும் அவரை 5 வருடங்களுக்கு ஒரு முறை உரிய வழிபாட்டு பொருட்களுடன் வழங்குவதில் மூலம் தமது மரியாதையினை செலுத்துதல் வேண்டும். நமக்கு இந்த வழிபாட்டு முறை என்ன என்பது இந்த பதத்திலிருந்து நமக்கு தெரிய வரல. மேலும் பின்னாடி வரக்கூடிய ஸ்லோகங்கள்ல அதை பற்றி விளக்கம் இருந்தால் அப்பொழுது நாம் அதை பற்றி பார்க்கலாம். இப்ப சூரியனை நாம வருடத்திற்கு ஒரு முறை நாம வந்து சேவிக்கின்றோம். எவ்வாறு சேவிக்கின்றோம்? மகர சங்கராந்தி அப்போ, அதாவது ஒரு விவசாயி அவனுடைய நிலத்தில் வந்து என்னென்ன பயிர்கள் வந்து அதாவது புதுசாக விளைச்சலா இருக்கோ அது எல்லாத்தையுமே வச்சு படைக்கிறோம் இல்லையா. சோ காய்கறிகள் எல்லாமே புதிய அரிசி கொண்டு பொங்கல் வைத்து சூரியனுக்கு வந்து நம்ம படைக்கின்றோம். சோ அவனுக்கு நம்ம நன்றி கூறுகின்றோம். அந்த சமயத்தில் அவனுடைய பிரகாசம் வந்து இல்லை என்றால் நமக்கு இந்த இடத்துல வந்து விளைச்சல் என்பது இருக்காது. அதனுடைய நம்ம வந்து ஐ திங்க் விவசாயியா இருக்கிறவங்க எல்லாருக்குமே இதை பத்தி நன்னா தெரியும். இப்ப எல்லாம் அந்த அளவுக்கு அதாவது பெரிய பெரிய பானை எல்லாம் வச்சு ஊர்ல வந்து செய்யறாங்கன்றது தெரியாது. ஆனா முன்னாடி எல்லாம் வந்து பெரிய பானை எல்லாம் வச்சு செய்வாங்க அப்படிங்கறதெல்லாம் எங்க பாட்டி காலத்துல இருந்து நான் கேட்டிருக்கேன். ஆனா இப்ப நம்ம எல்லாம் ஒரு வீட்டுக்குள்ளேயே வச்சுதான் நம்ம செய்கின்றோம் இல்லையா. ஆனாலும் அந்த நன்றி கடன், அதாவது பகவான் அந்த கர்டசி கண்டிப்பா நமக்கு இருக்கணும் இல்லையா. சூரியனால நம்ம வாழ்நிலை என்பது உயர்கின்றது. வருடந்தோறும் அவன் வந்து நமக்கு அதாவது டெய்லி அவனுடைய இதை வந்து பாத்தீங்கன்னா அனுகிரகத்தை வந்து நமக்கு அருள் பாலிக்கின்றார். அதனால அவருக்கு நாம வந்து கண்டிப்பாக நமஸ்காரங்கள் அதே மாதிரி வந்து வந்தனங்கள் செய்ய வேண்டும். ஸோ அதுதான் நம்ம வந்து பெரும் பொங்கல் அன்னைக்கு நாம செய்யக்கூடியது அனைத்துமே வந்து அதாவது சூரிய தேவனுக்குத்தான் நாம வந்து செய்கின்றோம். சோ மேலும் இங்க 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை என்ன செய்யணும்ன்றது வந்து விளக்க உரையில கொடுக்கவில்லை. அதனால நம்ம பின்னாடி வரக்கூடிய பதங்கள்ல எடுத்துரைக்கப்பட்டிருந்தால் அதை பற்றி நாம படிக்கலாம். விதுர உவாச்ச. சோ இப்ப விதுரர் வந்து பேசுகின்றார். பித்ருதேவ மனுஷ்யானாம் ஆயுஹு பரம் இதம் ஸ்ருதம் பரேஷாம் கதிம் ஆஷ்வயே ஷயுஹு கல்பாத பரிஹிர்
விதக. எஸ், பிரேமா மாதாஜி வாசிங்க. हरे कृष्ण माताजी। विदुर उवाच पितृदेव मनुष्याणाम् आयुः परमिदं स्मृतं परेक्षां गतिम् आसक्ष्व येयुः कल्पात् बहुर्वितः। विदुरः उवाच विदुरர் கூறினார், பித்ருலோகம் தேவலோகங்கள், மனுஷ்யானாம் மனிதர்களின், ஆயுகு ஆயுள், பரம் இறுதி, இதம் அவர்களது அளவு, ஸ்மிருதம் கணக்கிடுதல், பரேஷாம் மேலான உயிர்வழிகள், கத்திம் ஆயுட்காலம், ஆசக்ஷ்வ அன்புடன் கணக்கிட்டு, ஏ அவர்கள் அனைவரின், சியுகு இருக்கின்ற, கல்பாத் கல்பத்திலிருந்து, பகிஹி மேலாக, விதக கற்றறிந்த சான்றோர்களின். மொழிபெயர்ப்பு. விதரர் கூறினார், நான் இப்பொழுது மண்ணுலகு, விண்ணுலகு மற்றும் தேவலோகத்தைச் சேர்ந்த அனைவரின் ஆயுட்காலமும் என்னவென்று அறிந்து கொண்டேன். மேலும் எனக்கு கல்ப காலத்தையும் தாண்டி வாழும் சிறந்த கற்றறிந்த உயிர்களின் வாழ்நாள் காலத்தை பற்றி அருள் கூர்ந்து விளக்குவீராக. பொருளுரை. பிரம்மதேவருக்குரிய ஒரு பகற்பொழுதின் இறுதியில் இடம்பெறும் பிரபஞ்சத்தின் ஒரு பகுதி அழிவில் எல்லா கிரகங்களும் பாதிக்கப்படுவதில்லை. கல்பங்களின் அழிவில் சனகர் மற்றும் பிருகு போன்ற உயர்ந்த கற்றறிந்த உயிர்கள் இருக்கும் உலகங்கள் அழிவதில்லை. அனைத்து லோகங்களும் பல்வேறு வகையானவை என்பதோடு ஒவ்வொரு லோகமும் வெவ்வேறு காலச்சக்கரம் அல்லது நித்திய காலத்தினால் கட்டுப்படுத்தவும் படுகிறது. பூவுலகுரிய காலமானது அதைவிட உயர்ந்த தேவ மண்டலங்களுக்கு பொருந்துவதில்லை. இதனாலேயே விதுரர் பிற உலகங்களின் வாழ்நாள் காலத்தை பற்றி அறிய விரும்புகிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. எஸ், விதுர உவாச்ச பித்ருதேவ மனுஷ்யானாம் ஆயுகு பரமிதம் ஸ்மிருதம் பரேக்ஷாம் கதிம் ஆசஸ்வயே சுயுஹு கல்பாத் பஹீர் விதக. அதாவது இவருடைய, அதாவது ஒரு நாள், ஒரு கல்பம் முடிந்த பிறகு இரவு வரும்பொழுது அழிவு ஏற்படும் என்று நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? சோ அப்போ இந்த சிறு சிறு பிரளயங்கள்னால மேலும் மகா பிரளயம் வரும் பொழுது கூட சில உலகங்கள் பாதிக்கப்படுவதில்லை என்பது இல்லையா? அதையும் நம்ம படிச்சோம். இப்ப இரண்டாம் விசர்க்கம்ல வரும்போது சில உலகங்கள் மட்டும்தான் பிரம்மர் படைக்கிறார் என்பதையும் நாம புதுசாக படைக்கப்படுவது சில உலகங்கள் தான், மிச்செல்லாம் அப்படியே தான் இருக்கும், எந்த அழிவுக்கும் கூட மாற்றம் இருக்கிறது இல்லை அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம் இல்லையா? சோ முந்தைய ஸ்லோகங்கள்ல போன சாப்டர்ல நம்ம அதை பத்தி படிச்சோம். சோ அதனால இப்போ கேள்வி கேட்கிறார், உங்களுடைய ஒரு நாள் பொழுதுதான் ஒரு கல்பம் இல்லையா? அந்த நாள் பொழுது முடிந்த பிறகு இரவு வரும் பொழுது அழிவு என்பது ஏற்படுகின்றது. ஆனா எல்லாமே அழிந்து விடுகின்றதா இங்கே என்றால் கிடையாது. அது நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ அப்படி அழிவில்லாத அத்தகைய நபர்கள், அந்த வாழக்கூடிய அந்த உலகங்கள், அவங்கள பற்றி நான் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் விதுரர் வைக்கிறார். ஃபார் எக்ஸாம்பிள் பிருகுமுனி இல்லையா, சனகர், இவங்க எல்லாருமே எப்பொழுதுமே மேல தப்போலோகம் இல்லையா? தப்போலோகத்துலதான் அந்த 4 குமாரர்களும் இருக்கிறது இல்லையா? சனகா, சனாதனா இல்லையா, சனத் குமாரா. சோ இந்த மாதிரி 4 பேர்களுமே அங்கேதான் இருக்காங்க. பிருகுமுனி இவங்க எல்லாருமே தப்போலோகத்துல இருக்கக்கூடியவங்களுடைய நிலை என்ன அப்படிங்கிறவர். ஏன்னா அதனுடைய கால அளவு வேற, பூமியினுடைய கால அளவு வேற இல்லையா? அதனால அதற்கேற்றார போல பார்க்கும் பொழுது நம்ம இந்த சூரியனுடைய இது எதை வச்சு நம்ம இந்த பூ கணக்கு வச்சுதான் நம்ம எல்லாத்தையுமே எடுத்துட்டு போறோம் இல்லையா? சோ அதனால இது எவ்வாறு கணக்கிடப்படுகின்றது, அப்ப அந்த கால அளவு வேறானதாக இருக்கும் இல்லையா? அப்ப அங்க இருக்கக்கூடிய, அதாவது சூழ்நிலைகள் இல்லையா, அதனுடைய லைஃப் ஸ்பேன் எப்படி, டைம் எப்படிங்கிறது எல்லாத்தையும் பத்தி இந்த இடத்துல கேட்க ஆரம்பிக்கிறாரு விதுரர் ஆக்சுவலி. சோ விதுர உவாச்ச, விதுரர் கூறினார், பித்ருலோகம், தேவலோகங்கள், மனித லோகம், இதெல்லாமே அதாவது மனித லோகம் கண்டிப்பா மாற்றத்திற்கு உட்பட்டதுதான். ஆயுள் பரம் இறுதி, இதம் அவர்களது அளவு, ஸ்ருதம் கணக்கிடுதல், பரேஷாம் மேலான உயிர்வாழ்கள், கதிம் ஆயுட்காலம், ஆச்வசக அன்புடன் கணக்கிட்டு, ஏ அவர்கள் அனைவரின், சுயு இருக்கின்ற, கல்பாத் கல்பத்திலிருந்து, பஹி மேலாக, விதக கற்றறிந்த சான்றோர்களின். சோ
நான் இப்பொழுது மண்ணுலகு விண்ணுலகு இல்லையா தேவ உலகம் சேர்ந்த அனைவரின் ஆயுட்காலம் பற்றி என்னவென்று தெரிந்தேன். இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டு தான் வந்தோம். மேலும் அதாவது நம்ம ஸ்வர்கலோகத்தை பற்றி பார்த்தோம் இல்லையா, பிரம்மருடையதை பற்றி நம்ம படிச்சுன்னு தான் வந்திருக்கோம் ஆல்ரெடி. இப்ப நம்முடைய புவியினுடைய இது பிரகாரம் கூட அந்த யுகத்திற்கேற்றவாறு நம்முடைய ஆயுட்காலமும் மாற்றத்துக்கு உட்பட்டது என்பதையும் நாம படிச்சோம். சோ மேலும் எனக்கு கல்ப காலத்தை தாண்டி வாழும் சிறந்த கற்றறிந்த உயிர்களின் வாழ்நாள் காலத்தை பற்றி அருள் கூர்ந்து, அதாவது விளக்குவீராக அப்படின்னு ஒரு கொஸ்டின் வைக்கிறாரு. சோ பிரம்மதேவருக்குரிய ஒரு பகல் பொழுது எழுதி இல்லையா, அதுதான் ஒரு கல்பம். இடம் பெறும் பொழுது பிரபஞ்சத்தின் ஒரு பகுதி அழிவில் எல்லா கிரகங்களும் பாதிக்கப்படுவது கிடையாது இல்லையா, எல்லா கிரக அமைப்புகளும் பாதிக்கப்படுவது கிடையாது. கல்பங்களின் அழிவில் சனகர் பிருகு போன்றவர், அது தப்போலோகம் இவங்க இருக்கிறது போன்ற கற்றறிந்த உயிரினங்கள் இருக்கும் உலகங்கள் அழிவது கிடையாது. அனைத்து லோகங்களும் பல்வேறு வகையானது என்பதை, ஒவ்வொரு லோகமும் வெவ்வேறு கலாச்சாரம் இல்லையா, காலகட்டம் எல்லாமே வெவ்வேறு நிலையில் இருக்கும், அல்லது நித்திய காலத்தினால் கட்டுப்படுத்தவும் படுகின்றது. பூவுலகிற்குரிய காலமானது அதைவிட உயர்ந்த தேவ மண்டலங்களுக்கு பொருந்தாது. ஏன்னா அதை விட இன்னும் ஜாஸ்தியான டியூரேஷன் தான் இல்லையா. இப்போ ஒரு திங்கள் ஓர் ஆண்டு நமக்கு இல்லையா, யாருடைய ஒரு திங்கள், அதாவது தேவ உலகத்துல இருக்கக்கூடிய அவங்களுடைய ஒரு திங்கள் நமக்கு ஓர் ஆண்டு கணக்கு, நம்முடைய 12 ஆண்டுகள் தான் அவங்களுக்கு ஓர் ஆண்டு. இப்படிதான் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. அதனால நம்முடைய கால கணக்கு வேறு, மனிதர்கள் வாழக்கூடிய இந்த பூ உலகத்தினுடைய கால கணக்கு வேறு, தேவ உலக கணக்கு வேறு என்பதை நாம முன்னரே படிச்சிருக்கோம். சோ இதனாலேயே விதுரர் பிற உயிர்களின் உலகங்களின் வாழ்நாள் காலத்தை பற்றி அறிய விரும்பினார். சோ அங்க இருக்கிறத பற்றி, இங்க சிறு பிரளயம் ஏற்படும் பொழுது அங்கிருக்கவங்களுடைய நிலைமை என்ன என்பதை தெரிந்து கொள்ள அதாவது விதுரர் விருப்பம் கொண்டார். அதனால அந்த கேள்வியை கேட்கின்றார். இது 16, 17 அதை பற்றி தான். பகவான் வேத காலஸ்ய கதிம் பகவதோ நனு விஸ்வம் விசசதே தீரா யோக ராத்னே சக்ஷுஷா. பி விஜயகுமாரி மாதாஜி வாசிக்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 16, 17 மாதாஜி. 17. எஸ் மாதாஜி. பகவான் வேத காலஸ்ய கதிம் பகவதோ நனு விஸ்வம் விசக்ஷதே தீரா யோக ராத்தேன சக்ஷுஷா. பகவான், ஓ ஆன்மீக சக்தியில் நிகரற்றவரே, வேத நீர் அறியும், காலஸ்ய நித்திய காலத்தின், கதிம் இயக்கம், பகவத முழுமுதற் கடவுளின், நனு உண்மையில், விஸ்வம் முழு பிரபஞ்சமும், விசக்ஷதே காணல், தீர தன்னுணர்வு பெற்றோர், யோக ராத்தேன தெய்வீக பார்வையினால், சக்ஷுஷா விழிகளினால். மொழிபெயர்ப்பு. ஓ ஆன்மீக ஆற்றல் மிக்கவரே, முழுமுதற் கடவுளின் கட்டுப்படுத்தும் வடிவமாக விளங்கும் நித்திய காலத்தின் அசைவுகளை உம்மால் அறிந்து கொள்ளக்கூடும். நீர் தன்னுணர்வு பெற்றவர் ஆதலினால் உமது தெய்வீக பார்வையின் சக்தியினால் நீர் எதையும் காண முடியும். பொருளுரை. யோக சக்தியின் உயர்ந்த நிலையை எய்தி அதன் மூலம் கடந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம் என்று முக்காலத்தையும் காணக்கூடிய வல்லமை பெற்றவர்களை திரிகால ஞானிகள் என்பர். இதுபோல் பகவானின் பக்தர்களும் வேதங்களில் விளக்கப்பட்டிருக்கும் அனைத்தையும் தெளிவாக காணக்கூடியவர்களே. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பக்தர்கள் கிருஷ்ண விஞ்ஞானத்தினை எளிதில் அறிந்து கொள்வதோடு உலக மற்றும் ஆன்மீக படைப்புகளின் நிலைகளையும் எவ்வித சிரமமும் இன்றி மிகவும் எளிதில் அறிந்து கொள்வர். யோக சக்தி அல்லது தெய்வீக சக்திகளை அடைவதற்காக பக்தர்கள் ஒரு காலம் முயற்சி செய்வதில்லை. அனைவரின் உள்ளங்களிலும் வீற்றிருக்கும் பகவானின் கருணையினால் அவர்கள் எல்லாவற்றையும் அறிந்து கொள்ளும் திறனுடையோராய் விளங்குகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதா. பகவான் வேத காலஸ்ய கதிம் பகவதோ நனு விஸ்வம் விசக்ஷதே வீரா யோகான் ராத்னே சக்ஷுஷா. அதாவது பகவான் ஆன்மீக சக்தியில், பகவான் என்றால் நமக்கு தெரியும் இல்லையா. ஹரே கிருஷ்ணா. சோ காலஸ்ய நித்திய காலத்தின், வேதா
அப்படின்னா நீர் அறியும். வேதம் என்றாலே பகவான் என்றுதான் பொருள் இல்லையா? வேதத்தினுடைய நாயகன். வேதங்களை எல்லாம் அறிந்து கொள்ள முயற்சித்தால் நாம பகவானை அறிகின்றோம் என்று பொருள். வேதத்தினால் பகவானை நாம அறிந்து கொள்ளலாம். சோ கதீம் இயக்கம் பகவத முழுமுதற் கடவுளின் நனு உண்மையில் விஸ்வம் முழு பிரபஞ்சம், இந்த முழு பிரபஞ்ச தோற்றம் விசேஷதே காணல் தீர தன்னுணர்வு பெற்றோர் யோக ராத்திரேன தெய்வீக பார்வையினால் சக்ஷுஷா விழிகளினால் ஆன்மீக ஆற்றல் மிக்கவரே அப்படின்னு சொல்லிட்டு யார் விதுரர். மேலும் அப்படின்னா மைத்ரேய ரிஷி எல்லாவற்றையும் தெரிந்தவர் தான் இல்லையா? சோ ஒரு ஞானி என்பதை அவருக்கு வந்து அந்த கௌரவத்தை வந்து வழங்குகிறார் விதுரர் இந்த இடத்துல. முழுமுதற் கடவுளின் கட்டுப்படுத்தும் வடிவமாக விளங்கும் இல்லையா? கட்டுப்படுத்தும் வடிவமாக விளங்கும். என்ன வார்த்தை அழகாக போட்டிருக்காங்க இந்த இடத்துல. அண்டர் இஸ் சுப்ரீம் கண்ட்ரோல் இல்லையா? திஸ் ஃபார்ம், திஸ் கால ரூபம் இல்ல விளங்கும் நித்திய காலத்தின் அசைவுகளை, அதனுடைய செயல்பாடுகளை உம்மால் அறிந்து கொள்ளக்கூடும். அதாவது மைத்ரேய ரிஷியால புரிந்து கொள்ள முடியும் என்று விதுரர் சொல்கின்றார். நீர் தன்னுணர்வு பெற்றவராதலினால், என்ன தான் யார் என்பதை உணர்ந்தவர், தன்னுடைய சுய ஆத்மாவை வந்து பார்க்கக்கூடிய அத்தகைய தன்மை கொண்டவர், பரமாத்மாவோட சம்பந்தத்தை அவரால் உணர முடியும், பார்க்கவும் முடியும். இப்படிப்பட்ட நிலையில் இருந்த அவருடைய பாத்தீங்கன்னாக்கா வல்லமை இந்த இடத்துல வந்து எடுத்து சொல்றார். வல்லமை என்று சொல்றதை விட அவருடைய அந்த குவாலிட்டிஸ், அதாவது ஒரு ஞானியினுடைய இயல்புகள் என்ன இருக்குமோ அது எல்லாமே மைத்ரேய ரிஷி பெற்றிருந்தார் என்பது விதுரர் வந்து இந்த இடத்துல எடுத்துரைக்கிறார். உமது தெய்வீக பார்வையின் சக்தினால் நீர் எதையும் காண முடியும். அதாவது உள்ளதை உள்ளபடி காணக்கூடிய பக்குவம் வந்து அந்த ஞானதலத்தில், அதாவது பக்தி கொண்ட அந்த ஞானதலத்தில் யார் வந்து நிலை பெறுகிறாரோ அவர்களால் இதை காண முடியும். ஸோ அதனால ஒரு பியூர் டிவோட்டினால இத்தகைய நிலையை புரிந்து கொள்ள முடியும். சோ யோக சக்தியின் உயர்ந்த நிலையை எய்தி அதன் மூலம் கடந்த காலம், நிகழ்காலம், இன்னும் எதிர்காலம் என்ற காணக்கூடிய வல்லமை பெற்றவர்கள் திரிகால ஞானிகள். சோ அதனால இங்க மைத்ரேய ரிஷி வந்து ஒரு திரிகால ஞானியாக வந்து விதுரரால் வந்து வர்ணிக்கப்படுகின்றார். அது போல பகவானின் பக்தர்களும் வேதங்களில் விளக்கப்பட்டிருக்கும் அனைத்தையும் தெளிவாக காணக்கூடியவர்களே இல்லையா? சோ அதாவது நம்ம எந்த 4 சம்பிரதாயத்துல எந்த சம்பிரதாயத்தை எடுத்துக்கொண்டாலும் அந்த சம்பிரதாயத்தை சேர்ந்தவர்கள் வந்து இதையெல்லாம் புரிந்து பக்தர்களாக இருக்கக்கூடிய அனைத்துமே வந்து பகவான் என்ன சொல்ல வந்திருக்கார் என்பதை வந்து புரிந்து கொள்ளக்கூடிய சக்தியை படைத்தவர்கள். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பக்தர்களான கிருஷ்ண விஞ்ஞானத்தினை எளிதில் அறிந்து கொள்வதோடு உலகம் மற்றும் ஆன்மீக படைப்புகளின் நிலைகளை எந்தவித சிரமமுமின்றி மிகவும் எளிதில் அறிந்து கொள்வர். அதாவது உலகம் என்பது இந்த பௌதீக உலகத்தை அதாவது குறிக்கின்றது. ஆன்மீகம் என்பது மேலிருக்கக்கூடிய ஆன்மீக உலகத்தை பற்றி எடுத்துரைக்கிறது. சோ 2 உலகங்களுடைய படைப்புகள், அதனுடைய அதாவது ஆழ்ந்த கருத்துக்கள், அதற்கு இருக்கக்கூடிய அதனுடைய அதாவது இன்டெப்த் ரீசன்ஸ் இல்லையா? எல்லாவற்றுக்குமே காரணமாக இருக்கக்கூடிய அனைத்தையுமே வந்து அவங்களால புரிந்து கொள்ளும். எதற்காக பகவான் ஆன்மீக உலகத்தை படைத்தார், எதற்காக இந்த பௌதீக உலகத்தை படைத்தார் இல்லையா? இத்தனை காரணங்கள் அனைத்தையுமே உணரக்கூடிய நிலையில் இருப்பவர்கள் யார் என்றால் தூய பக்தர்கள் தான். யோக சக்தி மற்றும் தெய்வீக சக்திகளை அடைவதற்காக பக்தர்கள் ஒரு காலம் முயற்சி செய்வதே கிடையாது. இது வந்து ஒன்லி ஃபார் ஒரு ஞானி யோகி தான் அதெல்லாம் வந்து முயற்சி செய்வார்கள் அப்படின்னா. சோ அவங்க அதுலயே வந்து முன்னேறணும், தியானத்துல முன்னேறணும். அப்படி பகவானை அந்த நிலையில போய் தரிசனம் செய்யணும்னு நினைக்கக்கூடியவர்கள் அவங்களுடைய முயற்சி எல்லாமே ஒரு யோக சித்திகள் இதெல்லாம் அடையணும்னு இருக்கும். ஆனா பக்தர்களுக்கு அந்த எதிர்பார்ப்புகள் எதுவுமே இருக்காது. சதா சர்வகாலமும் பகவானுக்கு நித்திய தொண்டு புரிவது ஒன்றே அவர்களுக்கு வந்து மேன்மையான ஒரு செயலாக அவர்கள் கருதுவார்கள். அனைவரும் உள்ளங்களிலும் வீற்றிருக்கும் பகவானின் கருணையால் அவர்கள் எல்லாவற்றையும் அறிந்து கொள்ளும் திறனுடையாராக விளங்குகின்றனர். எஸ், ஒரு பக்தனுடைய குவாலிட்டி இதுதான். அவர்கள் பரமாத்மாவை அதாவது வாசுதேவ நிலையை அடைந்த பிறகு, தான் யார் என்பதை உணர்ந்த பிறகு, தனக்கும் எல்லாம் வல்ல இறைவனுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை அவர்கள் உணர்ந்த பிறகு அவர்கள் இந்த திறனை அவர்கள் பெறுகிறார்கள். உள்ளதை உள்ளபடி காணக்கூடிய அத்தகைய நிலையை அவர்கள் அடைகிறார்கள். சோ இது எல்லாம் பகவானால் வந்து அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது என்று இந்த பதத்திலிருந்து நாம காண்கின்றோம். எஸ், லலிதா கண்ணன் மாதாஜி வாசிங்க.
மைத்ரேய உவாச்ச கிருதம் திரேதா துவாபரம் சா கலிசேத சதுர்யுகம் திவ்யைர்வாதசாபிர் வர்ஷைஹி சாவதானம் நிரூபிதம். இப்ப யுக கணக்குப்படி தேவ ஆண்டுகள் யுக கணக்குப்படி எப்படின்றத இந்த இதுல இருந்து நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ், ஹரே கிருஷ்ணா. மைத்ரேய உவாச்ச கிருதம் த்ரேதா த்வாபரம் ச கலிஷ்சேதி சதுர்யுகம் திவ்யைர்த்வாதசபிவர்ஷை சாவதானம் நிரூபிதம். மைத்ரேய உவாச்ச மைத்ரேயர் கூறினார். கிருதம் சத்யயுகம், திரேதா திரேதாயுகம், துவாபரம் துவாபரயுகம், ச மேலும் கலியுகம், ச மேலும் இது இவ்வாறு சதுஹு யுகம் சதுர்யுகங்கள் திவ்யை தேவர்களின் துவாதசைபிகி 12 வர்ஷைகி ஆயிரக்கணக்கான வருடங்கள், ச அவதானம் ஏற்றத்தாழ, நிரூபதம் உறுதிக்கப்படுதல். மொழிபெயர்ப்பு. மைத்ரேயர் கூறினார், ஓ விதுரரே, சதுர்யுகம் எனப்படுவது சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம் மற்றும் கலியுகம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த 4 யுகங்களின் மொத்த வருடங்கள் 12,000 தேவ வருடங்களுக்கு இணையானதாகும். பொருளுரை. தேவ வருடம் என்பது 360 மனித வருடங்களுக்கு சமமாகும். பின்வரும் ஸ்லோகங்களில் யுக சந்தி காலங்களையும் உள்ளடக்கிய 12,000 தேவ வருடங்களே மேற்குறிப்பிட்டுள்ள 4 யுகங்களின் மொத்த கால அளவாகும். இவ்வாறு 4 யுகங்களின் மொத்த கூட்டுத்தொகையானது 4,32,000. 4 கோடியே 320,000 43,20,000 வருடங்கள் ஆகும். இது இதுல போட்டிருக்கான், ஆங்கில இதுல. ஒரு கலியுகத்துக்கு வந்து 4,32,000 ஆண்டுகள் இல்லையா? ஒரு தேவ இதுக்கு வந்து 12,200 ஆண்டுகள் வந்து அது வந்து அதை நீங்க டிவைட் பண்ணீங்கன்னாக்க 360 வரும். கலியுகத்தினுடைய அளவையை வந்து நாம வந்து 1200 நம்ம வந்து வகுத்தால் உங்களுக்கு 360 மனித வருடங்களுக்கு சமம் என்று சொல்லக்கூடிய அந்த நிலை வரும். நீங்க ஜஸ்ட் ஒரு கால்குலேஷன் மேத்தமெட்டிக்ல நீங்க வந்து கால்குலேட்டர்ல போட்டு பாத்தீங்கன்னா கூட ஜஸ்ட் உங்களுக்கு வந்துடும் இது. சோ அதனால தேவ வருடம் என்பது, ஒரு தேவர்களுடைய வருடம் என்பது 360 மனித வருடங்களுக்கு சமமாக சொல்லப்பட்டிருக்கு. அப்ப 1200 நம்ம வந்து டிவைட் பண்ணோம்னாக்கா இந்த 360 மனித வருடங்கள் வரும். இது அதாவது கலியுகத்தினுடைய, அதாவது 4,32,000 ஆண்டுகளை நம்ம 1200 நாம வந்து வகுத்தால், இல்லை நீங்க வந்து இதே 360 ஒரு கலியுகத்தை வந்து கால அளவை வந்து நம்ம 361 வருடங்கள் மனித வருடங்கள் சொல்லியாச்சு. அதை நீங்க வந்து வகுத்தீங்கன்னாக்கா 1200 வந்துடும் நமக்கு. சோ அப்போ அவங்களுடைய ஒரு யுகத்திற்கு தேவ வருடங்கள் எத்தனைனாக்கா 1200. அது ஈக்குவல் டு எவ்வளவு? மனித வருடங்கள்ல 4,32,000 ஆண்டுகள் என்று கணக்கு. அப்படி திரேதாயுக துவாபர யுகத்துக்கு வந்து டபுளா பண்ணணும் இல்லையா? 1200 ஆண்டுகள் என்பதை வந்து 2ஆல பெருக்கினா நமக்கு எவ்வளவு வரும்? 2,400 ஆண்டுகள். அதே மாதிரி திரேதாயுகத்துக்கு வந்து 3,600 ஆண்டுகள் இல்லையா? 4க்கு வந்து 4,800 ஆண்டுகள். இது எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணனாக்கா 12,000 ஆண்டுகள் ஈக்குவல் டு இந்த, அதாவது 4,32,000 ஆண்டுகள், இல்லைனாக்கா 432 லட்சம் ஆண்டுகள். இப்படியும் நம்ம சொல்லலாம், அப்படியும் நம்ம சொல்லலாம். ஓகே, இது வந்து ஜஸ்ட் ஒரு மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன். உங்களுக்கு இது பண்ணணும்னா கூட ஒரு வேளை வந்து நம்ம இந்த ஒயிட் போர்ட்ல போயிட்டு நம்ம அதையும் நம்ம செய்யலாம். ஒரு நிமிஷம். ஷேர் ஆயிருக்கா உங்களுக்கு? பாக்குறீங்களா? ஸ்கிரீன் பார்க்க முடியறதா? இல்ல மாதாஜி, வரல வரல. மாதாஜி. இருக்கு.
Share your field close while. இங்க. Yes, sharing your screen. ஆ. இப்போ ஷேர் ஆகுதா? ஸ்கிரீன் தெரியுது. Sharing your whiteboard experience. தெரியுதுங்களா? ஒயிட் போர்டு தெரியறது இல்லைங்களா? தெரியுது. தெரியறதா? நான் இப்போ தெரியுது. வந்து உங்களுக்கு கலியுகத்துல ஒரு பென்சில் எடுத்துக்கலாம். கலி நான் எழுதுறது தெரியறது இல்லைங்களா? கலி வந்து எவ்வளவு? 4,32,000 ஆண்டுகள். இதுல உங்களுக்கு எந்த டவுட்டும் இல்லை இல்லைங்களா? எதுவும் டவுட் இல்ல இல்லையா? அங்க என்ன கொடுத்திருக்காங்க? இன்னொரு 0 விட்டீங்க. 4,32 0 அதுக்கப்புறம் 3 0. அது வந்து 10 மடங்கு கலியுகம். ஓகே, ஒரு கலியுகத்தினுடைய அளவு வந்து எஸ், ஒரு கலியுகத்தினுடைய அளவு இதுதான் 4,32,000 இல்லையா? சோ இப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க? தேவ ஆண்டு என்ன சொல்லியிருக்காங்க? அதாவது ஒரு தேவ ஆண்டு, அதாவது அதாவது தேவ ஆண்டுன்னே போட்டுக்கலாம் நீங்க, தேவ வருடம் இல்லையா, இயர். சோ இது எவ்வளவுனாக்கா 360 மனித ஆண்டுகள், அதாவது நம்முடைய ஆண்டுகள். ஓகே, நம்ம இப்போ ஒரு வருடத்துக்கு நமக்கு எத்தனை 365 நாட்கள் இல்லையா? அந்த எர்த்லி இயர்ஸ் அப்படின்னு சொல்றோம், புவி ஆண்டுகள் என்று சொல்லலாம் இல்லையா? சோ இதுல வந்து நீங்க இந்த 4,32,000 வந்து நீங்க 360 வகுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எவ்வளவு ஆண்டுகள் கிடைக்கும்னாக்கா 1200 ஆண்டுகள். அப்படின்னா நம்ம ஒரு கலியுகத்துக்கு மனித ஆண்டுகள் பிரகாரம் 4,32,000 ஆண்டுகள். ஆனா அதே வந்து தேவ ஆண்டுகள் பிரகாரம் 1200 ஆண்டுகள் ஒரு யுகத்திற்கு. இது மாதிரி நமக்கு வந்து 10 மடங்கு கலியுகம் இருக்கு இல்லையா? அதுதான் ஒரு சதுர்யுகம் இல்லையா? 10 கலி ஈக்குவல் டு எவ்வளோ? ஒரு ஒரு வட்டம், அதாவது யுக வட்டம் ஆகும். இப்ப கலியுகம் முடிஞ்ச உடனே மறுபடியும் நமக்கு சத்தியயுகம், துவாபர யுகம், திரேதா யுகம் இதெல்லாம் வரும் இல்லையா? சோ உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், அதாவது துவாபர யுகம் வந்து கலியுகத்தினுடைய 2 மடங்கு. அதே மாதிரி வந்து திரேதா யுகத்துக்கு வந்து 3 மடங்கு, சத்தியயுகம் வந்து 4 மடங்கு. 4 பிளஸ் 3 7 ஆயிடுச்சு. அதோட 2 கூட்டினீங்கன்னா 9, ஒரு கலி 10 இல்லையா? அந்த 10 கலி தான் வந்து ஒரு சதுர்யுகம் இல்லையா? ஒரு சதுர்யுகம். எதுவும் டவுட் இல்லை இல்லையா? சதுர்யுகம். ஓகே, ஏன்னா இது மேக்ஸ் எல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். சோ இப்போ 10 கலி ஈக்குவல் டு ஒரு சதுர்யுகம். சோ இப்போ நாம வந்து இந்த 1000 இதை வந்து நம்ம தேவ ஆண்டுகள் எப்படி சொல்லலாம்? 10 × 1200 ஈக்குவல் டு ஒரு சதுர்யுகம் இல்லையா? அப்ப இது எவ்வளோ? 12,000 ஆண்டுகள் வந்து தேவ ஆண்டுகள். தேவ ஆண்டுகள் நம்ம ஆண்டுகள் கிடையாது, ஈக்குவல் டு ஒரு சதுர்யுகம். ஆனா அதே மனித ஆண்டுகள்ல வந்து 4 லட்சம், இப்ப பத்மா மாதாஜி சொன்ன மாதிரி 432 லட்சம் மில்லியன் மாதாஜி. எஸ், அதாவது 4 மில்லியனே 320,000 மாதாஜி. 1 10 100 1000 1000 10,000 100,000 சொல்லுங்க. 10 லட்சம் மில்லியன் இதுல 4 மில்லியன். எல்லாரும் ஒன் செகண்ட் மில்லியன் கணக்குல சொல்லணும். ஒரு நிமிஷம் மில்லியன் 1 10 100 1000 10,000 100,000 மில்லியன் வரும் மாதாஜி. எஸ், 100,000. அப்ப 432,000 4,320,000 வந்துதான் நீங்க வந்து ஒரு சதுர்யுகம். இது ஈக்குவல் எவ்வளவு சொல்லுங்க? தேவ ஆண்டுகள்ல 12,000 ஆண்டுகள். ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா மாதாஜி? இப்படி இல்ல மாதாஜி சொல்லணும். 1 10 100 1000 10,000 லட்சம் இல்லம்மா, அது தமிழ். இதுல இது 3 இதுல பிரிச்சா போட்டிருக்கான் பாருங்க. சைஃபருக்கு ஒரு இதுக்கு 3 இருந்தாங்க, மில்லியன்ல சொல்லணும் ஆங்கில இதுல. எர்த்லி. இப்ப நான் உங்களுக்கு இத பத்தி நான் சொல்லிட்டே வரேன்னு நீங்க பாத்துக்கோங்க, யாரும் பேச வேண்டாம். ஓகே, சோ ஒரு கலி எவ்வளவு சொல்லுங்க எல்லாருமே? 400. ஒரு கலி
10 அதாவது கலியுகம் 4,32,000 ஆண்டுகள். இது யாருக்குமே வந்து டவுட் கிடையாது இல்லையா? இது ஈக்குவல் டு எவ்வளோ? 1200 ஆண்டுகள் தேவத்துல இல்லையா? இந்த கலியுகம் வந்து சாரி இந்த எர்த்லி இயர்ஸ்ல வந்து 4,32,000 ஆண்டுகள் வந்து தேவ ஆண்டுகள்ல வந்து 1200 ஆண்டுகள் இல்லையா? அதே வந்து ஒரு சதுர்யுகம் எவ்வளவு வரும்? இங்க வந்து 4,320 ஆண்டுகள் இல்லையா? ஏன்னா இந்த 4,32,000 ஆண்டுகளை வந்து 10ஆல நாம பெருக்கினாதான் இது வந்து ஒரு சதுர்யுகமாகும் இல்லையா? சதுர்யுகம் சதுர்யுகம்னா 4 யுகங்கள் கலந்ததுதான் ஒரு சதுர்யுகம் இல்லையா? ஏதாவது டவுட் இருக்குங்களா? சோ இங்க எப்படி நாம 10ஆல பெருக்கணுமோ அதே மாதிரிதான் இங்கேயும் நம்ம 10ஆல பெருக்கணும். 1200 ஆண்டு. அது விழுறத அது ஒழுங்கா வெயி அங்க கொண்டு வைக்கிற புஸ்தகத்தெல்லாம் கீழே அந்த இதுக்கு மேல வெயிட்டுக்கு மேல. சோ நம்ம வந்து இந்த மாதிரி பெருக்கி கொள்ள வேண்டும். அப்ப 12 இத நம்ம வந்து சதுர்யுகத்திலயும் நம்ம பிரிக்கலாம் இல்லையா? கலியுகத்துல வந்து 4,30,000 இன்னும் இது எப்படி வருதுன்றது வேற விதமா கூட நம்ம பிரிச்சுக்கலாம். சோ 4,32,000 ஆண்டுகள் வந்து ஈக்குவல் டு எவ்வளோ? 1200 ஆண்டுகள் தேவ உலக கணக்கு பிரகாரம். சோ 2 மடங்கு கலியுகம் வந்து என்னது சொல்லுங்க? இது என்னது? துவாபர யுகம் இல்லையா? துவாபரத்துக்கு வந்து 2 மடங்கு. சோ 1200 இன்ட்டு 2ஆல நம்ம பெருக்கணும்னாக்கா 2400 ஆண்டுகள். உங்களுக்கு எதுவும் டவுட் இல்லைங்களா? இந்த 12,000 நம்ம கொண்டு வரலாம். அடுத்து தேவ ஆண்டுகள் இல்லையா? ஆமா தேவ ஆண்டுகள். திரேதால வரும்பொழுது 1200 இன்ட்டு 3 மடங்கு இல்லையா? 3 மடங்கு 3 12 36 3600. அந்த 2 0 அப்படியே எடுத்து ஆட் பண்ணிடுவோம் இல்லையா? அடுத்து சத்யா யுகத்துல வந்து 1200 இன்ட்டு 4 12 4s are 48 இல்லையா? 4800. ஓகே, இது எல்லாத்தையும் நீங்க ஆட் பண்ணீங்கன்னாக்கா அதாவது 1200 இது 1 மடங்கு இல்லையா? இன்ட்டு 1 இது கலியுகத்துக்கு. இது கலி, இது துவாபரா, இது திரேதா, இது சத்யா. இது எல்லாத்தையும் நீங்க ஆட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 12,000 ஆண்டுகள் வரும். ஸோ நீங்க இப்படியும் வந்து நீங்க வந்து கணக்கு போடலாம். ஓகே, ஸோ இதுவும் வந்து ஒரு கணக்கு. இல்லைன்னா டைரக்டா நீங்க கலியுகத்தை வந்து மேப் பண்ணிக்கலாம். 4,32,000 ஆண்டுகள் ஈக்குவல் டு 1200. இது எப்படி வந்ததுன்னாக்கா ஆல்ரெடி நமக்கு அந்த ஸ்லோகத்துல 360 ஆண்டுகள் கொடுத்துருக்காங்க. நீங்க 4,32,000 வந்து 360ஆல வகுத்தால் உங்களுக்கு வந்து 1200 வரும். நீங்க அதை நீங்க ஜஸ்ட் ஒரு கால்குலேட்டர்ல போட்டாலே வந்துடும். அதனால்தான் திஸ் ஈக்குவல் டு இத்தனை தேவ ஆண்டுகள், இத்தனை வந்து பௌதிக ஆண்டுகள், நம்முடைய புவி ஆண்டுகள்னா தேவ ஆண்டுகள் இத்தனை. அதனால ஒரு யுக சைக்கிள் வந்து நமக்கு வந்து எப்படி 4,320 ஆண்டுகள் இருக்கின்றதோ அது போல தேவ உலகத்திற்கு வந்து 12,000 ஆண்டுகள் வந்து ஒரு சுழற்சி அவங்களுக்கு ஒரு யுக சதுர்யுகம் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஏதாவது டவுட் இருக்கா? எனி டவுட்ஸ்? ஓகே, ஸோ எந்த கால்குலேஷன்ல எந்த டவுட் இல்லைங்களா உங்களுக்கு? நான் நெக்ஸ்ட் போலாம் இல்லைங்களா? தெரிஞ்சுக்கணும், கால அளவு வந்து நம்ம கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ அடுத்து நாம் வந்து இப்போ இந்த இது கணக்கு உங்களுக்கு இந்த ஸ்லோகத்துல இந்த கணக்கு வந்தாச்சு உங்களுக்கு. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் நாம என்ன பார்க்கலாம்? நம்ம வந்து 19வது ஸ்லோகம் ஆர் விஜயகுமாரி மாதாஜி. சத்வாரி தினி தேவ சைகம் கிருதாதீஷு யதா கிரமமம் சங்யாதானி சஹஸ்ராணி த்வி குணானி சதானி ச. எஸ் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சத்வாரி த்ரிணி த்வே சைகம் கிருதாதீஷு யதா கிரமம் சங்யாதானி சஹஸ்ராணி த்வி குணானி சதானி ச. சத்வாரி 4, த்ரீனி 3, த்வே 2, ச மேலும் ஏகம் 1 கிருத ஆதிஷு சத்திய யுகத்தில் யதா கிரமம்
அதைத் தொடர்ந்து மற்றவைகளும் சங்கியாதானி எண்ணிக்கை சகஸ்ராணி ஆயிரங்கள், த்வி குணானி 2 தடவை, சதானி நூற்றுக்கணக்கில், மேலும் மொழிபெயர்ப்பு. மாதாஜி இதெல்லாம் நம்ம முடிச்சிட்டோம் மாதாஜி, படிக்கிட்டா திருப்பியும்? எஸ் படிங்க. இப்பதான் நான் பண்ணேன் இல்லைங்களா கால்குலேஷன். அதான் இப்ப நீங்க பண்ணீங்க. சத்திய யுகமானது 4800 தேவ வருடங்களுக்கு சமமானதாகும். திரேதாயுகம் என்பது 3600 தேவ வருடங்களுக்கு சமமாகும். துவாபர யுகம் 2400 தேவ வருடங்களுக்கும், கலியுகம் 1200 தேவ வருடங்களுக்கும் இணையானவை ஆகும். பொருளுரை. மேலே தேவர்களின் ஒரு வருடமானது 360 மனித வருடங்களுக்கு இணையானது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அவ்வாறெனில் சத்தியயுகம் 4800 × 360 1,728,000 வருடங்களாகும். திரேதாயுகம் 3500 × 1296 வருடங்களாகும். துவார யுகம் 2400 × 8,64,000 வருடங்களாகும். அதே போல் 17 லட்சம் வரும். இங்க இருக்கிறது 17 லட்சம், இது 12 லட்சம் அப்படி. ஓகே. கலியுகம் 1200 × 432,000 வருடங்களாகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த கால்குலேஷன் உங்களுக்கு ஆல்ரெடி நானே சொல்லி கொடுத்தாச்சு. நீங்க மீண்டும் நீங்க அதை போயிட்டு ஒரு முறை கண்டிப்பாக செய்து பார்க்கலாம். ஓகே. சோ ஒரு நிமிஷம். ஏதாவது டவுட் இருந்தா நீங்க அப்புறமா கூட கேட்கலாம். இது நீங்க செய்ய வேண்டியதுதான், வாசிக்கணும். மீண்டும் கணக்கு இல்லையா, அதாவது ஒயிட் போர்டு உங்களுக்கு நான் போட்டு காட்டினேன் இல்லையா. ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா அதுல? எனி டவுட்ஸ்? நீங்க அதை மல்டிப்ளை பண்ணீங்கன்னாக்கா வந்துட்டே இருக்கும் உங்களுக்கு. ஓகே. ஜஸ்ட் மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் தான். ஸோ மனசுல மட்டும் பதிய வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். கால அளவு பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகே. பத்ம மாதாஜி நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசிக்க. சந்தயா சந்யாம்சரோ அந்தர்யா கால சத சங்கயோ தம் ஏவாஹுர் யுகம் தத் ஞான யத்ர தர்மோ விதீயதே. எஸ் வாசிக்க. சந்தியா சந்தியாம்சயோர் அந்தர்ய கால சத சங்கயோக தம் ஏவாஹுர் யுகம் தத் ஞா யத்ர தர்மோ விதீயதே. சந்தியா ஒரு யுகத்தின் முன்புள்ள காலம், சந்தியா அம்சையோ ஒரு யுகத்தின் பின்புள்ள காலம், அந்த இடையில் அந்த காலக காலம், சத சங்கேயோ நூற்றுக்கணக்கான வருடங்கள், தம் ஏவ அக்காலம், ஆகு அழைப்பர், யுகம் யுகம், தத் ஞா தேர்ந்த வானநூல் வல்லுநர்கள், எத்திர அங்கே, தர்ம சமய நெறி, விதீயத்தே நிறைவேற்றப்படுகிறது. மொழிபெயர்ப்பு. 2 யுகங்களின் முடிவிற்கும் ஆரம்பத்திற்கும் உள்ள இடைப்பட்ட காலமானது பல 100 வருடங்கள் என்று மேலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதனை யுக சந்தி என்று அழைப்பர் தேர்ந்த வானநூல் வல்லுநர்கள். இக்காலகட்டத்திலேயே சமயத்தின் பல்வேறு அறநெறிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அந்த காலகட்டத்தில் நிறைய, அதாவது இப்ப எப்படி நம்ம புதுசா ஒரு கவர்மெண்ட் உருவாகிறதுக்கு நம்ம எலெக்ஷன் வைக்கிறாங்க இல்லையா. இந்த எலெக்ஷன் வைக்கும் பொழுது அந்த எலெக்ஷனுக்கு ஒரு 3 திங்கள் அப்போ எந்த கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸுமே செய்யக்கூடாது அப்படின்னு வச்சிருப்பாங்க இல்லையா. அதாவது முந்தைய அரசாட்சியினுடைய செயல்பாடுகள் எல்லாம் ஸ்தம்பித்து, மேலும் அந்த இடத்துல ஒரு பிரசிடென்ட்டோ இல்ல இந்தியா முழுவதும்னா பிரசிடென்ட் இல்லைனாக்கா அவங்களுடைய இது ஆளுமையில தான் இருக்கும். அப்போ எனி சிக்னேச்சர்ஸ் இது எல்லாமே ஒன்லி த அஃபிஷியல்ஸ் வில் பி ஹேண்டலிங் இல்லையா. அதே மாதிரி ஒரு ஸ்டேட்டுக்கு கூட அதே மாதிரிதான். இன்னொரு அரசாட்சி வருதுன்னா அப்ப இங்க அதாவது அவர் சீஃப் மினிஸ்டரா இருக்கிறவங்க சீஃப் மினிஸ்டரா தான் இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு எந்த பவர்ஸுமே அவ்வளவா இருக்காது. அந்த கடைசி அந்த 3 திங்கள் 2 திங்கள் எதையுமே அவங்க அப்ரூவல்ஸ் இதுக்கெல்லாமே அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்காது. ஸோ அப்போ இந்த கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் எல்லாம் தே வில் ஒர்க் ஆன் த டிரான்ஸ்ஃபரிங் த திங்ஸ் எல்லாத்தையுமே சரிப்படுத்தணும் அப்படின்னு நம்ம பார்ப்போம் இல்லையா. அதே மாதிரிதான் செயல். ஒரு யுகத்திலிருந்து இன்னொரு யுகத்திற்கு மாறக்கூடிய அந்த சந்தியா காலத்தப்போ
இதெல்லாம் நம்ம வந்து அதாவது கன்னடால சொல்லணும்னா அதாவது பதலாவணைன்னு சொல்லுவாங்க இங்க. அதாவது நம்ம எல்லாத்தையுமே வந்து ஒருநிலைப்படுத்திக் கொள்வதற்கு, சீர்படுத்திக் கொள்வதற்கான ஒரு காலகட்டத்தை அது ஏற்படுத்துகின்றது. சோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து மேல்மையா எடுத்துட்டு வரணும். இதெல்லாம் மீண்டும் ரெஸ்டரேஷன் இல்லையா? சோ எல்லாத்தையுமே வந்து முதல்ல இருந்து எல்லாமே வந்து ஒரு நிலைக்கு எடுத்துட்டு வருது. அப்பதான் புதுசா மறுபடியும் வந்து தொடங்குவாங்க இல்லையா? அதற்கான ஒரு நிலை. எப்படி இன்னொரு கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணும்போது எல்லாத்தையுமே முதல்ல இருந்து தொடங்குறாங்க இல்லைங்களா? எல்லாத்தையுமே எதெல்லாம் மாத்தி அமைக்கணும், எதெல்லாம் வந்து ஒருத்தருடைய ஆளுமை வந்து வெவ்வேறு அதாவது டைரக்ஷன்ஸ்ல போகும். சிலதெல்லாம் நல்ல பக்குவமா இருக்கும், சிலது எல்லாமே நம்ம அப்ரிஷியேட் பண்ண முடியாம இருக்கும். ஆனா அவங்க தொடங்குறது எல்லாமே முதல்ல தான் இருக்கும் இல்லையா? ஏன்னா ஆளக்கூடியவர்களுடைய தன்மை அது. அது போல இந்த பிரபஞ்ச தோற்றமும் வந்து ஒரு யுகத்தினுடைய முடிவுல வந்து இன்னொரு யுகத்தினுடைய ஆரம்ப கட்டம் அந்த சந்தியா காலத்துல வந்து மீண்டும் வந்து அந்த எப்படி வந்து முதல்ல எப்படி இருந்ததோ அந்த நிலைக்கு வந்து திரும்பி இருக்கும். ஆனா வந்து மீண்டும் அடுத்த அந்த இது வரும்போது அங்க இருக்கக்கூடிய மாற்றங்களுக்கு ஏற்றவாறு எல்லாம் சேஞ்சஸ் எல்லாம் நிகழ்ந்து கொண்டே இருக்கும் இல்லையா? ஏன்னா இது எல்லாமே வந்து இந்த இயற்கை வந்து 3 குணங்களால் ஆனது. இந்த மனிதர்களுடைய செயல்களால் வந்து அனைத்து மாற்றங்களுமே அதற்கேற்ற அதாவது அவுட்கம்ஸ் இல்லையா, வெளிப்பாடுகள் எல்லாமே நம்ம பார்க்கின்றோம். நாம என்ன விதைக்கின்றோமோ அதனுடைய அறுவடையை தான் நாம வந்து பார்க்க போகின்றோம். ஆனா ஸ்டார்ட் பண்ணும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே ஒரே பக்குவமான ஒரு நிலை, அதாவது ஆரம்ப காலகட்டம் எப்படி இருந்ததோ அது மாதிரி இருக்கும். அதுதான் இந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ உங்களுக்கு அழகா ஒரு ஆட்சியிலிருந்து இன்னொரு ஆட்சிக்கு போனா எப்படி இருக்கும் ஆட்சி முறை என்பதை வச்சு நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளா சொன்னேன். அதனால ஒருத்தர் இப்ப வந்து ஒரு கட்சி வந்து ஆட்சி புரியுது, இன்னொரு கட்சி ஆட்சிக்கு வருது. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் கர்நாடகால இப்ப பிஜேபி தான் வந்து செய்துட்டு இருந்தது. அவங்களுடைய கவர்னிங் பாலிசியே டிஃப்ரெண்டா இருந்திருக்கும். இப்போ காங்கிரஸ் வந்திருக்கு, காங்கிரஸ் வந்து வேற மாதிரி ஒரு பாலிசிஸ் எல்லாமே எடுத்துட்டு வருவோம் இல்லையா? ஸோ ஒருத்தருதுமே ஆனா எல்லாத்தையுமே வந்து ஒரு ஸ்டார்ட் பண்ணும் பொழுது ஒரு நிலை போல இருக்கும். பழைய அவங்க செய்தது எல்லாமே வந்து ஹோல்டு தான் இருக்கும். எதையெல்லாம் அவங்க கண்டினியூ பண்ணுவாங்கன்றது நமக்கு தெரியாது இல்லையா? அந்த மாதிரி ஒரு நிலைதான் வந்து ஒரு யுகத்திலிருந்து இன்னொரு யுகத்திற்கு செல்லும் போது சந்தியா, அதாவது சந்தையா ஒரு யுகத்தின் முன்புள்ள காலம், அடுத்து சந்தையா அம்சையோ ஒரு யுகத்தின் பின்னுள்ள காலம். ஸோ அதாவது இங்கிருந்து இந்த இதுக்கு மாற்றம் அடையக்கூடிய அந்த இடைக்காலம் சந்தியா காலம். அந்த இடையில் அந்த காலம் சத சங்கையோ அதுவே வந்து நூற்றுக்கணக்கான வருடங்களா இருக்கும். நம்முடைய புவி கணக்கு பிரகாரம் பாத்தீங்கன்னாக்கா அதுவே வந்து நூற்றுக்கணக்கான வருடங்கள். தம் ஏவ அக்காலம் ஆகு அழைப்பர். யுகம் தத் நியாயா தேர்ந்த வானநூல் வல்லுநர்கள், அதாவது அஸ்ட்ரானமி ரிலேட்டடா இருக்கிறவங்களுக்கு இது ஈஸியா புரியும். ஸோ வானியல் வல்லுநர்களால் வந்து இது சுலபமாக ப்ரெடிக்ட் பண்ண முடியும். அங்கே தர்ம சமய நெறி வீதையதே நிறைவேற்றப்படுகின்றது. ஸோ அப்ப அந்த காலகட்டங்கள்ல வந்து தர்மம். அதனாலதான் இந்த யுகம் அழிவு முடியும் பொழுது மீண்டும் வந்து இப்ப சத்திய யுகம் வரும்பொழுது மாற்றமே டிஃபரெண்டா இருக்கும். அப்போ வந்து தர்மத்தினுடைய 4 கால்களுமே இருக்கும். ஸோ இட் வில் பி ரெஸ்டோர்ட் பேக். ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய ஒரு காலையும் நம்ம அதாவது கலியுகத்தினுடைய முடிவுல அதுவும் வந்து அந்த எருது வந்து இழந்து விடத்தான் போகின்றது. அப்ப பகவான் வந்து கல்கி அவதாரமாக வந்து எல்லாத்தையுமே வந்து அழிவுதான் இந்த இடத்துல கலியுகத்தினுடைய நிறைவுல. மீண்டும் சத்தியயுகம் வந்து ஆரம்பிக்கும் பொழுது அந்த சத்தியுகத்திற்கே இருக்கக்கூடிய அந்த குணாதிசயங்கள் எல்லாமே வந்து இருக்கும். அப்ப அந்த காலகட்டத்துல 2 லட்சம் ஆண்டுகள் வாழக்கூடிய உயிர்நிலை எல்லாமே, அதாவது ஒரு மனிதனாகப்பட்டவன் அத்தகைய நிலையில வாழக்கூடிய தன்மை ஏற்படுத்துவான். இன்னொன்னு அப்ப வந்து மனதளவில் நாம தவறு இழைத்தாலும் நமக்கு பாவம் என்பது உண்டு. சோ கலியுகத்துல அது ஒண்ணுதான் நமக்கு. ஏன்னா நமக்கு ஆயுட்காலமும் குறைவு இல்லையா? எல்லாமே குறைவு. இந்த இடத்துல எல்லாம் குறையோட தன்மையோட இருக்கும் நம்ம. சோ அதனால வந்து அதற்கேற்ற இது மானசீகமாக நமக்கு வந்து தவறு இழைத்தாலும் பெருசாக நமக்கு பாவத்திற்கு வராது. ஆனா சத்தியுகத்துல அப்படி கிடையாது. மனதளவில் நினைத்தாலும் அது பாவம். அதனால வந்து 100% பர்ஃபெக்டா இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஆனா சத்தியுகத்தினுடைய முடிவுல வந்து அதாவது எருதனுடைய ஒரு கால். இந்த சுழற்சி என்பது நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்றுதான் இல்லையா? சோ அதனால இந்த 2 யுகங்களுக்கு ஒவ்வொரு யுகத்திற்கும் ஒரு தர்மம் உண்டு இல்லையா? அந்த தர்மம் என்பது கண்டிப்பாக பரிபாலிக்கப்படுகின்றது. ஆனா இறுதியில அந்த தர்மத்தினுடைய இது வந்து நம்ம வந்து இழக்கக்கூடிய தன்மைக்கு நாம இட்டு சென்று விடுகின்றோம். இதுதான் இந்த உலகத்தினுடைய நியதி. 2 யுகங்களின் முடிவிற்கும் ஆரம்பத்திற்கும் உள்ள இடைப்பட்ட காலமான அதுவே பல 100 ஆண்டுகள். இந்த யுக சந்தி என்று சொல்வார்கள் அதை வானநிலை வல்லுநர்கள் எல்லாமே. அக்காலகட்டத்தில் சமயத்தின் பல்வேறு அறநெறிகள் வந்து மேற்கொள்ளப்படுகின்றன இல்லையா, ஸ்தாபிக்கப்படுகின்றன.
ஸோ அதனால எல்லாத்தையுமே ரிஸ்டோரேஷன் இல்லையா, எவ்வாறு பகவான் வந்து மச்ச அவதாரமாக இருந்து கொண்டு எக்ஸாம்பிளா சொல்றேன், எப்படி வேதங்களை எல்லாத்தையுமே அவர் ரட்சித்து கொண்டார் இல்லையா, அந்த மாதிரி எல்லாவற்றையுமே வந்து என்ன பேஸ் லெவல் இந்த யுகத்திற்கு என்ன தேவையோ அது எல்லாமே வந்து அதாவது ரீஸ்டோரேஷன், அது எல்லாத்தையுமே வந்து மீண்டும் வந்து அதாவது எடுத்து வைப்பாங்க, வரும், அது திரும்பி வரும். ஸோ அதை வந்து அத்தகைய இயல்புகளை எல்லாம் உபயோகப்படுத்தி தான் அப்போ வாழப்போகக்கூடிய அந்த உயிர் வாழிகள் எல்லாமே வந்து அதாவது படைக்கப்பட்டு அதுவும் ரட்சிக்கவும் படுவார்கள். ஸோ யுக தர்மங்கள் என்பது கண்டிப்பாக அதாவது காப்பாற்றப்படும். ஸோ அதை தான் வந்து இந்த இடத்துல நாம பார்க்கின்றோம். ஓகே, நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். வாஞ்ச கல்பதாருட்யஷ கிருபசிந்துப்யேவ ச பதிதனாம் பாவனேபிய வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவருந்த கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி மாதாஜி ஒன்னே ஒண்ணு சொல்லட்டும் மாதாஜி. சொல்லுங்க. அதாவது தமிழ்